வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளுக்காக நான் மதுசினி. இந்தியாவின் கிழக்கு லடாக் எல்லையில் குளிர்காலம் ஆரம்பித்துள்ள நிலையிலும் இந்திய மற்றும் சீன படைகளுக்கு இடையிலான எல்லை பிரச்சினை நீடிக்கும் நிலையில் சீன ராணுவம் அங்கு இந்திய வீரர்களுக்கு எதிராக ஒரு மைக்ரோவேவ் ஆயுதத்தை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. கிழக்கு லடாக்கில் 2 மூலோபாய மலைப்பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ள இந்திய துருப்புக்கள் மீது சீன ராணுவம் மைக்ரோவேவ் ஆயுதத்தை பயன்படுத்தியதாக ஒரு முன்னணி இங்கிலாந்து நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆயுதத்தை பயன்படுத்தும் போது வெளியாகும் கதிர்கள் மலைப்பகுதியை மைக்ரோவேவ் அடுப்பாக மாற்றியது என்று கூறுகின்றது இங்கிலாந்தின் டைம்ஸ் பத்திரிகை. எல்லைப் பகுதியில் இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள ஒப்பந்தத்தின்படி அங்கு துப்பாக்கிச் சூடுகள் நடத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் மலைப்பகுதியை நோக்கி மைக்ரோவேவ் கதிர்களை சீன ராணுவம் பாய்ச்சியதாக டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. பெய்ஜிங்கை தளமாக கொண்ட ட்ரெயின்மின் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகள் பேராசிரியரான ஜின் கேன்ட்ரோங் கூறிய கூற்றுக்களின் அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளதாக பத்திரிகை கூறுகின்றது. பேராசிரியர் ஜின் கேன்ட்ரோங் ஒரு சொற்பொழிவின் போது இந்த விஷயத்தை தெரிவித்தார். சீன ராணுவம் இந்திய எல்லையில் மைக்ரோவேவ் ஆயுதத்தை பயன்படுத்துவது நேரடி துப்பாக்கிச்சூடு நடத்தக்கூடாது என்ற விதிமுறையை மீறாமல் தாக்குதல் நடத்த உதவியது என்று அவர் தெரிவித்தார். லடாக்கில் மைக்ரோவேவ் தாக்குதல் ஆகஸ்ட் 29 நடந்ததாக கூறப்படுகின்றது என்று அவர் தெரிவித்ததாக இங்கிலாந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆரம்பத்தில் சீனா வெளியிட்ட ஒரு அறிக்கையில் மைக்ரோவேவ் அலைவீச்சு தொழில்நுட்பத்தில் ஆயுத தயாரிப்பு முயற்சி வெற்றி பெற்றதாக கூறப்பட்டிருந்தது. அதன்பின் அந்த ஆயுதம் எங்கும் பயன்படுத்தப்பட்டதாக அறியப்படவில்லை. அதே நேரத்தில் இங்கிலாந்து ஊடகம் வெளியிட்ட இந்த செய்தியை மறுத்துள்ளது இந்திய ராணுவம். மைக்ரோவேவ் ஆயுதம் கிழக்கு லடாக்கில் சீனாவால் பயன்படுத்தப்படவில்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. சீனாவின் ரென்மின் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகள் பேராசிரியர் எதற்காக இந்த தகவலை வெளியிட்டார்? இதுவும் ஒருவித பிரச்சார உத்தியா என்ற கேள்வி எழுந்துள்ளது.